ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் வந்து திருப்பரப்பு கிட்ட வந்தாச்சு. நம்ம இப்போ திருப்பரப்பு ஃபால்ஸுக்கு போக போகிறோம். இங்கே வர்றதுக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து 106 கிலோமீட்டர், கன்னியாகுமரியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் தான். நாங்கள் வந்துட்டோம், ஜஸ்ட் 4 கிலோமீட்டர் தான் இருக்குது. வர உள்ளதெல்லாம் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்துச்சு அந்த இடம்லாம். நான் உங்களுக்கு காமிக்க வைப்போம் வீடியோவில். வேறு நம்ம போவோம், அங்கே ஃபால்ஸ் இருக்குது, அந்த ஃபால்ஸில் குளிச்சு நம்ம எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்லுவோம். நாங்கள் தான் அவங்க ஸ்ட்ரீட் பொறுக்கி பொறுக்கிட்டே போகலாம். சரி, நம்ம இப்போ வந்தாச்சு, நம்ம கீழே இறங்கினோம். வேறு இறங்கினோடனே பார்க்கிங் சார்ஜஸ் ஒரு 5 ரூபாய்க்கு சிட்டு கழிச்சாங்க. பைக்குக்கு 5 ரூபா. அதுக்கப்புறம் அங்கே ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு 5 ரூபா சார்ஜ். நம்ம அதுக்கு போனோம். வேறு போட்டிங் இங்கே இருந்துச்சு, அதனால் நம்ம போட்டிங் பார்த்துட்டு வரலான்ட்டு நாங்கள் கேட்டோம். அவங்க சொன்னாங்க ஃபஸ்ட்டு போட்டிங் போய்ட்டு இங்கே வாங்க அப்படின்னாங்க. ஆனால் போட்டிங் வந்து 6 மணி வரைக்கும் தான் இருக்கும், இப்போ 4 மணி ஆகுது. ஆமாம், போட்டிங்க்கெலாம் சார்ஜ் ரொம்ப சீப்பாக தான் இருந்த மாதிரி. ஒரு 100 ரூபா வாங்கினாங்க, 100 ரூபா 5 பேத்துக்கு. டிக்கெட்டை கம்மி இதாக இருக்குது. வாங்க போவோம் நம்ம. ஸோ நம்ம அப்படியே போட்டிங் கிட்ட வந்தாச்சு. எங்கே பார்த்தாக்கி வெயில் தான் இருக்குது, ஆனால் அங்கே ஆனால் இருக்குல்ல, அதான் போட்டிங். வேறு எங்கே ஒன்று சுவாரஸ்யமாக நடந்துகிட்ருக்கு. யானையை குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. அது பார்க்க நல்லா இருக்குது. எவ்வளோ நேரம் மூச்சு அடக்கிட்டு இருக்குது பாரு. வா, நம்ம உள்ளே போய் பக்கத்தில் போய் கொஞ்சம் வீடியோ எடுக்க பார்ப்போம். வேறு எங்கே வியூவும் நல்லா இருக்குது, அந்த வியூவும் கொஞ்சம் பாருங்கள். வாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த யானை குளிக்கிறத பார்க்க போகணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். எங்களை போகிற கிப்ஸு இந்த வழியை பாருங்கள். அந்த சைடு விழுந்தாக்கி தண்ணியில் விழணும். வந்துட்டியா? அதான் கீழே வேறு ஜம்ப் அடிக்கணுமா? தண்ணியை பாருங்கள், ஆழம் இருக்கும், நம்மளுக்கு நீச்சல் வேறு தெரியாது. கேமரா எப்படி? நம்ம உட்காந்தான் தெளிவாக இறங்கும். இந்த யானை குளிப்பாட்டுறத பார்க்க இன்னும் உடனடியாக இருக்குது. சரி வாங்க, நம்ம போவோம். பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இப்போ இவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது. நம்மள்கிட்ட ஒரு இரும்பு யானிப்படி இருக்குது, அதை இறங்கணும். நம்ம ஒரு நிமிஷம் படி. அம்மா, இந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. அப்படி யானை குளிக்கிறவங்களுக்கு பார்க்க கிடச்சா எடுங்க. வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் ரீச். வா. ஸோ யானை குளிக்கிறதும் இங்கே தான். நம்ம அங்கேருந்து பார்த்தோம் அந்த இடத்த. வாங்க போவோம்.
கீழே இறங்குறது கொஞ்சம் ஒர்த்தாகி போச்சு. ஃபஸ்ட் டைம் ஒரு யானை குளிக்கிறத பார்த்துருக்கோம். பக்கத்தில் இருந்து பார்க்காதும். அது எப்படி அழகாக பேட்ச் கேட்க அவங்க சொல்கிறாங்க திரும்பின்ட்டு கரெக்டாக திருப்பிவே படுக்குது. சூப்பராக இருந்துச்சு பார்க்க. அங்கே போவோம், நம்ம போட்டிங் போகணுமா. ஸோ நம்ம வந்தாச்சு, யானை குளிக்கிறதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் யார் இறங்குற நீங்கள் பார்த்துருப்பிய. இது வந்து என்னென்னா தண்ணியை வந்து தேவைக்காக சேகரித்து வச்சுருக்காங்களாம். 6 ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கா. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சொல்ல சின்ன டேம் மாதிரி. எப்படின்னா ஓடுற ரிவரில் இடையில வெட்டி அது ஓவர்ஃப்ளோ ஆகிறது வாட்டர் ஃபால் ஆகுதுண்ணா. ஓவர்ஃப்ளோ ஆகி அங்கே தள்ளி போய் அங்கே போய் வாட்டர் ஃபால் மாதிரி அதை நாங்கள் காமிக்கும். நம்ம போட்டிங் போவோம். இடத்த பாருங்களேன், கார்டன் மாதிரி இருக்குது, ஒரு டைனோசர் இருக்குது. எங்கே போகணும்? போட்டிங் இங்கே எழுதிருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணா. சும்மா சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக. இன்னும் க்ரௌடே இல்லை. இன்னைக்கு சீசன்லாம் இருக்குங்களா? ஓ மண்டே. தண்ணி அந்தளவுக்கு ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆகிலாம் போகிற மாதிரி இல்லை. சரி வாங்க நாங்கள் போவோம். ஸோ நம்ம இப்போ பெடல் போட ஆரம்பிச்சாச்சு. ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி கொஞ்சம் பெடல் கம்மி பண்ணு. அதான் என்னன்னாக்கி இங்கே லைஃப் ஜாக்கெட்லாம் ஒன்றும் தரல. அது கொஞ்சம் சேஃப்டி ரொம்ப சேஃப் கிடையாது. ஏன்னா இந்த ரிவரும் ஆழமாக இருக்குது நல்லா. ஆமாம், இது கொஞ்சம் ப்ரிகாஷன் எடுத்தே ஆகணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். நீச்சல் தெரியாதவங்க எதுவும் ஆயிட்டுனாக்கி என்ன பண்ணுவாங்க? வேறு இங்கே அந்த துடுப்பு போட்டுல அதுக்கு கீழே வந்து ஒரே ப்ரைஸ் தான் சொன்னாங்க. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ்னாங்க. நாங்கள் பேசணும், கீழே வந்து 100 தானே சொன்னியா, மேலே எக்ஸ்ட்ரானு. டிரைவர் வரவங்க கூட டிரைவர் இப்போதைக்கு இல்லை அப்படின்னா நம்மளுக்காக லேட் ஆகுது, வெயிட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அதனால் நம்மளே ஓட்ட வேண்டியதான், பெடல் போட வேண்டியதான். இது ஹேண்டிலை பற்றி நம்ம அந்த ஹேண்டில் வந்து இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. போன டைம் வந்து பின்னாடி இருந்துச்சு, இந்த டைம் வந்து போன டைம்னாக்கி குற்றாலத்தில். நம்ம வியூவாக பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே போட்டிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. போட்டிங் ஆஸ் யூஸ்வல் கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். அந்த இடம் புதுசாக இருந்தாக்கி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். இந்த வியூ நல்லா இருந்துச்சு. ஆனால் போட்டிங்க்கு கொஞ்சம் நிறைய நேரம் ஆனதுனால கொஞ்சம் போர் அடிச்சுட்டு. வேறு இந்த இடம் கப்பல்ஸ்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டிங்ஸ்க்கு நல்லாயிருக்கும். அதுமாதிரி அந்த இது பார்த்தியா லைஃப் ஜாக்கெட்லாம்? ஆமாம், குப்பை மாதிரி போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் பராமரித்து கொஞ்சம் சேஃப்டியை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் இது பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன பசங்கள்லாம் போட்டில் இருக்காங்க, கொஞ்சம் ஒரு மாதிரியான இதுதான். வேறு வெயில் இந்த கொடூரம் அடிக்கும். தண்ணி இருக்குமால கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன், தெரில பார்ப்போம். சொல்லாத இவ்வளோ தூரம் 80-100 கிலோமீட்டர் வந்திருக்கும், தண்ணி இல்லாமல் நல்லா இருக்காது. வாங்க நம்ம போவோம். ஸோ நம்ம வாட்டர் ஃபால் கிட்ட வந்தாச்சு. சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டு. ஆமாம் பார்ப்போம் நம்ம குற்றாலம் அளவு இருக்கான்னு பார்ப்போம். குற்றால அளவுக்குலாம் இருக்க கஷ்டம்தான். இது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் மாதிரி. நீ வந்திருக்கேன் முன்னாடி? நான் வந்திருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் வரேன். வேறு அங்கே லேடிஸ்காண்டி ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாம் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஆமாம்
வேறு இடமும் குப்பை ஒன்றுமே இல்லைண்ணா. நீட்டாக வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே ஃபைனு. அதனால தான் நம்மளுக்கு ரொம்ப குப்பை பார்க்க முடியல. பிளாஸ்டிக் பொருள்லாம் யூஸ் பண்ணால் ஃபைனு. அது கொஞ்சம் பார்த்துக்கிட்டுங்க எல்லோரும். வாங்க நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுறோம். ஸோ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு குளிக்கே காண்டி. ஆமாம் அதான் ஃபால்ஸு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. வேறு எங்கள் பேக் எங்கே மவுண்ட் பண்ணி வச்சாச்சு பாருங்கள், தலைகளை தொங்கிட்டு கிடக்கு. ஃபால்ஸ் நல்லா இருக்குது. தண்ணி சில்லாக இருக்கான்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொருத்தர தான் குளிக்க முடியும்னு நினைக்கிறேன். யார் ஃபஸ்ட் குளிக்கா? நீ ஃபஸ்ட்டு குளிக்கியா? நான் குளிக்கடா. சரி நான் குளிக்க என்ன வீடியோ எடுத்துறியா? வாங்க போகலாம். ஸோ ஒரு நல்ல குளியலை போட்டாச்சு. நல்ல கிட்ஸு குளியல் சூப்பராக இருந்துச்சு. வேற இந்த பைசா செலவழிச்சு ஸ்பாலாம் போகிறாங்களா, எதுக்கு இந்த மசாஜ் பார்லர்லாம்? இங்கே தண்ணியே உள்ள அழகாக அருவி விழுது, நம்மளை மசாஜ் பண்ணி விடுது. அதான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், வெறும் 5 ரூபா தான் ஆச்சு. நல்லா பாடி மசாஜ் ஆகிட்டு எங்களுக்கு. அதான் அடுத்தது நம்ம இப்போ இது ஒரு இடம் இருக்கலாம், மாத்தூர் தொட்டிப்பாலம். மாத்தூர் தொட்டிப்பாலம். அதை வச்சு நான் நிறைய டிக்டாக்ல பார்த்துருக்கேன். அதுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்களுக்கு கூகுளில் கலெக்ட் பண்ணிட்டு சொல்கிறோம். அதுக்கு மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது இடம் வந்து நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குது. நல்லாவே நிறைய பார்க் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, நல்லா இருக்கு இடம். எப்பவும் தண்ணி விழுமுங்க? எப்பவும் விழுன்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியல. சரி வாங்க நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு போவோம். வாங்க போகலாம். ஸோ நம்ம ட்ரெஸ்லாம் இப்போ சேஞ்ச் பண்ணியாச்சு. வேறு நம்ம இப்போ கிளம்பிட்டு தான் யாருக்குமே சொன்ன மாதிரி அந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் அதுக்கு போவோம். வேறு இப்போ நம்ம அங்கே எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆமாம். இங்கே எங்களுக்கு செலவு என்ன ஆச்சுனாக்கி ஒரு 5 ரூபா. கார் பார்க்கிங்க்கு 5 ரூபா, அப்புறம் இங்கே குளிக்கிறதுக்கு 5 ரூபா, போட்டிங்க்கு 100 ரூபா. போட்டிங்க்கு 100 ரூபா. போட்டிங்க்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபா, இல்லாக்கி ஒரு ஆளுக்கு 50 ரூபா, 2 ஏறினாலும் 100 ரூபா. 5 ஏறினாலும் 100 ரூபா தான் வாங்குவாங்க. அங்கே தனியாக போனால் ஒரு ஆளுக்கு 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி வாங்க நம்ம இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கும். ஸோ நம்ம இப்போ அங்கே குளித்து முடிச்சுட்டு அப்படி நம்ம கிளம்புறோம். ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு. வேறு அங்கே இடம்லாம் வேறு லெவலில் இருக்குது, ஃபுல் க்ரீனரி, மரமாக. நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லாம் இப்படி பார்க்க முடியல. ஆமாம் கண்டிப்பாக. அங்கெல்லாம் இந்த மாதிரி மரம்லாம் எங்கே பார்க்க முடியுது? கேரளா பார்டர்னோடனே அப்படி ஜம்முன்னு இருக்கு இடம். அதான் செம்ம. 7 மணிக்கு அங்கே க்ளோஸ் ஆயிரும். இப்போ டைம் வந்து 5:45 ஆகிட்டு. 10 கிலோமீட்டர்ஸ் நம்ம போனோம். மறுபடியும் போகலாம் வாங்க. ஸோ நம்ம வந்தாச்சு மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு. பார்க்கிங்கில் வண்டி விட்டு வந்திருக்கோம். இது வந்து இவனுக்கு இப்போ தான் தெரியுது, நம்ம காமராஜர் கட்டினது. இது பெருந்தலைவர் காமராஜரால் கட்டப்பட்டோம். வாங்க சீக்கிரம் போவோம். 6:15 ஆகுது, வாங்க போகலாம். ஸோ நம்ம வந்தாச்சு. மாத்தூர் தொட்டிப்பாலத்தை பார்த்துருப்பீங்க, ஒரு வியூவில் காமிச்சோம் எங்களால் முடிஞ்சதை. வேறு இந்த இடம் எப்பா என்ன சூப்பராக இருக்குது. வேறு இது வந்து சவுத் ஏஷியாலே ஒன் ஆஃப் த லாங்கஸ்ட் பிரிட்ஜு. இந்த கேனல் போகிறதுக்கு இந்த மாதிரி தண்ணி ஓடுதுலாம். அதுக்காண்டி ஹைட்டு லாங்கஸ்ட் எல்லாமே காமராஜர் நம்ம ஐயாவில் கட்டினது அந்த இடம். வெறும் 12 லட்சத்துக்கு கட்டியிருக்காரு. 12 லட்சமா? எப்போ கட்டினது? 1966. இந்த டைமில் 12 லட்சத்துக்கு ஒரு பாத்ரூம் கூட கட்டி முடியல. அதான் மாஸ். நான் அப்படியே நிற்கிது வரேன் செங்குத்தா கல் மாதிரி. செம்மையாட்டு இருக்கு, வேறு லெவலுங்க. வாங்க கொஞ்சம் வியூ காமிப்போம் உங்களுக்கு. ஃபஸ்ட் நம்ம கீழே போயிட்டு வரோம், அதுக்கு நீங்கள் கொஞ்சம் வியூ ரசிங்க. நம்ம அதுக்குள்ளே கீழே போகலாம், வாங்க போவோம்.
நம்ம இப்போ ஒரு 40 மினிட்ஸ் அங்கே வெயிட் பண்ணி ஒரு டைம் லேப்ஸ் கண்டி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம் நாங்கள். ஆமாம், அதனால நாங்கள் கொஞ்சம் கீழே காமிக்க முடியல, ஃபுல் இருட்டாயிட்டு. வேறு கண்ணில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ரிஃப்ளெக்ஷன் தெரிஞ்சாக்கி சாரி. நாங்கள் ஃப்ளாஷ் லைட் சாலு பண்ணி தான் வீடியோ எடுக்கணும். ஃபுல் குத்து இருட்டாயிட்டுன்னு பாருங்கள், ஃபுல் இதாகிட்டு இந்த மாதிரி ஆகிட்டு. ஆமாம், வேறு இன்றைக்கி நம்ம சுற்றின இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆமாம் உண்மையிலே எல்லா இடமும் இன்னைக்கு போனேன். எல்லா இடத்துக்குமே சார்ஜஸ் பார்க்கிங்க்கு இங்கே மாத்தூர் தொட்டிப்பாலத்தில் சார்ஜஸ் வந்து 5 ரூபா தான். பைக்குக்கு 5 ரூபா, ஒரு ஆளுக்கு 5 ரூபா அப்படி. வேறு திருப்பரப்புலையும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. வேறு நாங்கள் ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்டால் பண்ணி வந்ததும் எங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாடு தெரில. நான் நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். மத்தியானம் தான் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அடின்னு அடிச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்ம கொஞ்சம் வித்தியாசமான இடம்னால நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமில் இது வந்து கெட்டினது நம்ம காமராஜர் 1966. அது ஒரு பெரிய பெருமை நம்மளுக்காண்டி. இன்னும் ஒத்த இது கூட இதாகாமல் வேறு எங்கேயும் ஒரே ஒரு டென்ஷன் இருந்துச்சுனாக்கி இப்போ உங்களுக்கு தெரில. அப்போயே நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கும்போது இதாகிட்டு இருந்துச்சு. இங்கேயும் வந்து பேர் எழுதி வச்சுருக்காங்க அங்கே லவ்வர்ஸ்க்கு. நாங்கள் வந்துருக்கோண்டு சரி, அவங்க இது பண்ண முடியாது. எல்லா இடமும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேறு நம்ம வீடியோ எடிட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ஸ்ட்ரீட் பொறுக்கீஸ்.